வெல்கம் டு கிட்ஸ்வாக். படம் பார்த்து கதை கேள். ராமுவும் பறவையும். இவன் தான் ராமு. ராமு ஒரு பறவையை பார்த்தான். அந்த பறவை சோகமாகவும் களைப்பாகவும் இருந்துச்சு. அந்த பறவை ராம பார்த்துச்சு. உடனே ராம் பறவையை கேட்டான், நீ ஏன் சோகமா இருக்க? ஏதாவது உனக்கு கவலையா? அதுக்கு பறவை சொன்னிச்சு, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்கும், அதனால் தண்ணி வேணுட்டு சொன்னிச்சு. இதை கேட்டு ராம் கவலைப்பட்டான். உடனே ராம் வீட்டுக்கு போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்தான். பறவை அதை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. தண்ணி குடிக்க ராம் கிட்ட வந்துச்சு. பறவை தண்ணி குடிச்சது. பறவைக்கு தாகம் போயிடுச்சு. சந்தோஷமா பாட்டு பாடிச்சு. ராமு அந்த பாட்டை கேட்டான். ராமு பறவை 2 பேரும் சேர்ந்து பாட்டு பாடினாங்க. நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. சந்தோஷமா இருந்தாங்க. நேரம் ஆயிடுச்சு, அதனால பறவை போகணும்னு சொன்னிச்சு. ராம் பாய் சொன்னான். பறவையும் ராமும் வீட்டுக்கு போயிட்டாங்க. என்ன தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் மற்றவங்களுக்கு உதவணும், பாசமாக இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.